வணக்கம் டாக்டர் விஸ்வநாதன் பேசுகிறேங்க. நம்ம இந்த சேனலில் டெய்லி ஒரு பயனுள்ள மருத்துவ தகவல் பார்க்குறோம். இந்த வீடியோஸில் பார்த்தவங்க ஒருத்தங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான அந்த சந்தேகத்துக்கான பதில் பார்க்கலாங்க. அதாவது காலையில் ஏஞ்ச உடனே ஏன் தும்பல் வருது அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் வாசோமோட்டார் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இது அலர்ஜி தாங்க. அது சிம்பிளாக சொல்லணும்னா அலர்ஜின்றது ஒவ்வாமைன்னா நம்ம உடம்பு உள்ள ஏதாச்சும் டஸ்ட்டோ தேவையில்லாத ஒரு பொருள் போகும்போது உடம்போட மெக்கானிசம் என்னன்னா அதை வெளியில கொண்டு வந்து விடுங்க. ஸோ அது என்ன பண்ணும், உடம்பு என்ன பண்ணும்னா அந்த ஸ்னீசிங், அதாவது தும்பல் மூலியமா அந்த டஸ்ட்டு அந்த தேவையில்லாத பார்ட்டிகல்ஸை வெளியில கொண்டு வந்து விடுங்க. ஆனா இது ஏன் காலையில ஏற்படுது, மித்த டைம்ல குறைவா இருக்குன்னா நைட்ல நம்ம தூங்கும் போது இந்த மெக்கானிசம் செயல்படாதுங்க. இம்யூனிட்டி லெவல்ஸ் ரொம்ப குறைஞ்சிருக்கும் நைட்ல தூங்கும் போது. ஸோ டஸ்ட் பார்ட்டி என்டர் ஆகிட்டு இருக்கும். காலையில ஏஞ்சிக்கும் போது என்ன ஆகும்னா உடம்பு அந்த டஸ்ட் எல்லாம் வெளியில தள்ளுறதுக்கு அது ரெடியா இருக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில ஏஞ்ச உடனே தும்பல் வரும். அந்த தும்பல்ல உள்ள அக்யூமுலேட் ஆன டஸ்ட் வெளியில வந்துருங்க. இது பெரிய நோய் கிடையாதுங்க. ஆனா இதுவே அவங்களுக்கு கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் அலர்ஜி தன்மை ஜாஸ்தியா இருக்கும்போது அடுக்கு தும்பலா ஏற்படும். அந்த மூக்கு அடைப்பு ஏற்பட்டுருக்கும், மூக்குல இருந்து நீரா வடியுங்க. அது அலர்ஜிக்கான அறிகுறிங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சிறந்த வழி, ட்ரீட்மெண்ட் வழி என்னன்னா டஸ்ட்டை நம்ம எப்பவுமே அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ உள்ள இருக்கிற அலர்ஜி தன்மையை நம்ம சரி பண்ணிக்கணுங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம் ஆஃப் மெடிசன், ஹோமியோபதி, ஆயுர்வேதா, இது மாதிரி சிஸ்டம்ஸ்ல நிறைய மெடிசன்ஸ் இருக்குங்க. ஸோ இதை கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக எடுத்தாவே அந்த டெண்டன்சியை சரி பண்ணிடலாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அந்த ஃபைன் டஸ்ட் உள்ள போயிருக்கும் போது காலையில தும்பல் வர்றதுன்றது நார்மல் தாங்க. ஆனா அதுவே அடுக்கு தும்பலா மாறுது, ரொம்ப நீரை வடியுது, மூக்கு அடைப்புனா அப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது கரெக்டுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் விஸ்வநாதன் பேசுறேன். நீங்களும் உங்களோட சந்தேகங்கள் எதனா இருந்துச்சுன்னா நீங்க கேட்கலாங்க.